காய்ஸ் ஆக்சுவலி நான் வந்து எப்படி சொல்கிறது, ட்ராவல் பிடிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ஏதோ ஒரு விதத்தில் இறங்கிட்டேன். ஆனால் வந்து இப்போவே கண்ணை கட்டுது, நாக்கு வறண்டு போகுது, என்னால் முடியல. நான் ஆல்ரெடி டொயின்னு ஆகிட்டேன், எனக்கு நல்லா தூக்கம் வர வருது. மேபி பில்லியன் ரைடராக இருக்கிறதுனால இங்கே வந்து இப்படி இருக்கும் அப்படின்ட்டு நினைக்கிறேன். தூக்கம் வருதுன்னு நினைக்கிறேன். அப்போ பார்த்தீங்கன்னா ஒரு மங்கி வேறு ஓடிக்கிட்டே இருக்குது. எனக்கு வேறு ஐயோ மங்கிலாம் வருது, பயமாக இருக்குப்பா சாமி. எனக்கு ரொம்ப பயமாக இருக்குது. நான் வரல, எனக்கு மங்கிலாம் பயமாக இருக்குது. ஓகே காய்ஸ், ஃபைனலாக வந்து தடா லொக்கேஷனுக்கு வந்தாச்சு. ஆக்சுவலி என்னுடைய ட்ரீம் இங்கே வேறு மங்கி வேறு துரத்துது. ஆக்சுவலி இங்கே வீடியோஸ் எடுக்க முடியலங்க, இங்கே வேறு மங்கி வேறு துரத்திக்கிட்டே இருக்குது. அது வேறு ஏதோ ஃபுட்டு போடுவாங்களா அப்படின்ற மாதிரி பார்த்துட்ருக்கேன். நான் பாருங்கள் எப்படி திரும்பி பார்த்துக்கிட்டு இருக்கேன்ட்டு. இங்கே ப்ரோ நீ வந்து எல்லாரையும் கூப்பிடு. அங்கே பாருங்க அந்த மங்கி கூட சண்டை போட்டுட்டு இருக்கான். ஆக்சுவலி என் பார்ட்னர் வந்து விளாக் எடுக்கிறேன்னு சொல்லிட்டு மங்கியை வச்சு விளாக் பண்ணிட்டு இருக்காங்க. புடியா போடா, யாரா குரங்கு கிட்ட கடி வாங்குவா, நீயே வச்சுக்கோ. எஸ்கேப் ஆயிடுவியா? இப்போ நான் இன்னும் கொஞ்ச நேரத்தில் கேமரா போட்டு எஸ்கேப் ஆக போகிறேன் பாரு. என் புருஷனுக்கு என்னாச்சுன்னே தெரியல, வந்ததுலேருந்து குரங்குகிட்டே பேசிக்கிட்டு இருக்காங்க. கேட்டால் கண்டென்ட்டுன்னு வச்சு சுற்றிக்கிட்டு இருக்காங்க. சரி ஏதோ பண்ணுறது பண்ணட்டும். ஏதோ மக்களே நீங்களும் பார்த்து பண்ணுங்க. போகலாம்